ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் 2007 கம்ப்ளீட் பெயிண்டிங்கை தான் பார்க்க போகிறோம். எஃப்சிக்கு முன்னாடி ஃபுல் பெயிண்டிங்கை தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்க்க நல்லா இருந்தாலும் வெளி லுக்கு நல்லா இருக்குது ஓரளவுக்குன்னு நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா பேனலுமே டேமேஜ் இருந்தது. அதோட கூட பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்டுக்கு மேலே உள்ள பில்லர் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு பயங்கரமாக இருந்தது. விண்டோ பீடிங் எல்லாம் சில இடத்துல தூக்கி இருக்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நிறைய இடத்துல ரஸ்ட்டு இருந்ததுனால இந்த வண்டியோட ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆச்சு. ரொம்பவே நிறைய ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் முடிஞ்ச அளவுக்கு ஹைலைட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அவுட்லுக் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரி தெரியுது. பட் நீங்கள் எங்கெல்லாம் த்ரூ பார்த்தீங்கன்னா அதோ இந்த லெஃப்ட் சைடு ரியர் விண்டோ பீடிங் தூக்கி இருக்கிறது பார்க்க முடியும் உங்களால். அந்த இடத்துலையும் த்ரூ பிடிச்சிருந்தது. அப்புறம் டிக்கி டோர் கீழே ஃபுல்லாகவே த்ரூ பிடிச்சிருந்தது. அதோடு கூட பார்த்தீங்கன்னா சைடில் நிறைய இடத்துல அப்புறம் ரன்னிங் போர்டில் த்ரூ பிடிச்சிருந்து. ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களோட அந்த பில்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரஸ்ட்டாக இருந்தது. விண்ட்ஷீல்டுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ஆகி ரொம்பவே டேமேஜான கண்டிஷனில் தான் கார் வந்தது பெயிண்டிங்காக. இது சென்னையிலேருந்து கோயம்புத்தூரில் செகண்ட் ஹேண்டில் வாங்கி வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. இதோ பார்த்தீங்கன்னா தெரியும் விண்ட்ஷீல்டுக்கு மேலே இருக்கிற த்ரூ. ஸோ இதுக்காக நம்ம விண்ட்ஷீல்டு ரிமூவ் பண்ணி தான் இந்த வேலையை செய்ய போகிறோம். அதோட கூட பார்த்தீங்கன்னா இந்த பில்லரில் பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் உங்களுக்கு தெரியும் பொறியாக பொறிஞ்சிருக்கிறது. ஸோ நம்ம பீடிங்கை கழட்டி உள்ளே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக துரு பிடிச்சிருந்தது. அதையும் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் எண்டில் உங்களுக்கு இந்த காரோட அவுட்லுக் எப்படி ஃபினிஷ் ஆயிருக்குன்னு தெரியும். ஸோ இந்த இடத்துலலாம் உங்களுக்கு தெரியும் இந்த பில்லர் ஃபுல்லாகவே ரெஸ்ட்டாக இருக்குது. நம்ம இதுக்கான புதுசாக வந்து ஷீட் போட்டு வெல்டு பண்ணி அதுக்கப்புறம் பட்டி டிங்கரிங் எல்லாமே பண்ணி தான் இது ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த ப்ராசஸ் ஒரு பிக் ப்ராசஸ் தான். இது டே 1 ஒர்க்கு. ஸோ கம்ப்ளீட்டாக எங்கெங்கெல்லாம் ரொம்ப டேமேஜ் இருக்குது அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா டிங்கரிங் பண்ணுறாங்க. சில இடத்துல சொட்டையாக இருக்கிற இடத்தெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எடுக்க பார்க்குறாங்க. அதே போல் ரஸ்டட் ஏரியாவை தட்டி எல்லா லூஸ் ரஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து நம்ம வந்து ஷீட் கொடுக்கணுமா இல்லை வந்து பேஸ்ட் மட்டும் தடவினா போதுமான்றதெல்லாம் அவங்க டிசைட் பண்ணி அதை ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ பின்னாடி ஏற்கனவே சொன்னது போல் டிக்கியோட புலோவர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து த்ரூ பிடிச்சிருந்தது. அதோட லென்த் அதோட டெப்த்து வந்து நம்ம எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்றதுக்கு கிரைண்டிங் மிஷின் வச்சு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் ரொம்பவே ஷீட்டு வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிருந்தால் ஷீட் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க சைடு பை சைடு வந்து பார்த்திங்கன்னா பட்டி டிங்கரிங் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட்டி பார்த்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த கார் பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் காரு, சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன். பட் ஆனால் கோயம்புத்தூரில் வந்து இந்த ஓனர் இருக்காங்க. நம்ம இந்த பெயிண்டிங் கேரேஜோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசுனா பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் அவரை பற்றி தெரியும். ஸோ இதுதான் நான் ஏற்கனவே சொன்னது போல் விண்ட்ஷீல்டு கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஓட்டையாக இருக்கிறதும் தெரியும். ஷீட் ஃபுல்லாகவே த்ரூ பிடிச்சிருந்தது. ஸோ இந்த ஓட்டை எல்லாமே நம்ம வந்து ஷீட் கொடுத்து நம்ம வெல்டு பண்ண போகிறோம். பட் மற்ற இடத்துல த்ரூ மட்டும் பிடிச்சிருக்க இடத்துல த்ரூவை எடுத்துகிட்டு இந்த ரஸ்ட்டை எடுத்துகிட்டு நம்ம வந்து பட்டி பார்த்துட்டு கிளியர் பண்ணதுக்கப்புறமா நம்ம புது கிளாஸ் ஃபைனல் டெலிவரி கொடுக்க போகிறோம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பழைய கிளாஸே வச்சு தான் நம்ம அந்த ஒர்க்கெல்லாம் பண்ண போகிறோம். ஏன்னா அலைன்மெண்ட் மாறிடுச்சுன்னா கேப் வந்துடும். ஸோ பழைய கிளாஸ் வந்து நம்ம திரும்பி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டிங்கரிங் பண்ணிவிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணி செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்காக நம்ம பழைய கிளாஸ் வச்சுருப்போம். லாஸ்ட்டு டெலிவரி அப்போ தான் நம்ம புது கிளாஸ் போட்டு கொடுப்போம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நம்மளோட ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிங்கரிங் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பட்டி பார்க்குற வேலை, அப்புறம் இதை தேய்ச்சி ஸ்மூத் பண்ணி நம்ம இதுக்கு மேலே கிரே பெயிண்ட் அடிக்கணும். அப்புறம் பேஸ் கோட் அடிப்பாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் ஏற்கனவே சொல்லுது போல் என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ நான் சொன்ன போல் அந்த பில்லரில் எங்கெல்லாம் ரொம்பவே த்ரூ பிடிச்சி தகுடு போயிருந்தோ அந்த இடத்துலலாம் பீஸ் வச்சு வெல்டு அடிப்பாங்க. அதுதான் அந்த டிங்கர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓட்டையாக இருக்கிற இடத்தையும் நம்ம வெல்டு பண்ணி அடைக்கணும். அப்போ தான் வந்து கார் வந்து உங்களுக்கு வந்து பெயிண்ட் அடித்து கொஞ்ச நாளில் பொரிஞ்சு வராது. இல்லைனா சும்மா தேய்ச்சிட்டு பட்டி பார்த்துட்டு பெயிண்ட் பண்ணோன்னா கொஞ்ச நாளில் ஆட்டோமேட்டிக்காக த்ரூ ஏற்கனவே இருக்கிறதுனால பொரிஞ்சு வந்துடும். ஸோ அந்த இடத்துல நம்ம வெல்டு பண்ணி அந்த பீஸை வந்து ஓட்டையை வந்து அடைச்சி நம்ம நல்லா ரப் பண்ணி கிளியர் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த ப்ராசஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. மேலே ஏதோ நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த ஷீட் வைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அது பாருங்கள், அதில் நல்லா க்ளோஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் வச்சு வெல்டு பண்ணுறாங்க. பீஸ் அதில் உட்காருது. இது வந்து அந்த வாட்டையை ஃபில் பண்ணுறதுக்கான ப்ராசஸ்ஸு. நம்ம வந்து ரொம்பவே த்ரூ பிடிச்சி நிறைய இடம் போயிருந்ததுன்னா நம்ம வந்து அந்த ஷீட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துகிட்டு புது ஷீட் வைக்கணும். இது உங்களுக்கு தெரியும், இது ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான பிளேஸ். ஏன்னா விண்ட்ஷீல்டு உட்கார்ற இடம். ஸோ ரொம்ப நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப மோசமான இடத்த மட்டும் நம்ம வந்து அதை அடைக்கிறோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எம்சி புட்டி எல்லாம் முடிஞ்சு நம்ம ரெடி ஆகுது. ஃபைனல் தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கிரே பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வண்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அது இந்த ப்ராசஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வண்டி அடிப்படாத இடமே இல்லை, டென்ட் இல்லாத இடமே இல்லை, த்ரூ இல்லாத இடமே இல்லை. ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா பேனலுமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை தான் நீங்கள் இந்த வீடியோஸில் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து கிரே பெயிண்ட்டுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ பட்டி எல்லாமே பார்த்து ஸோ அது தான் நீங்கள் இனி வர வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாமே நம்ம பட்டி பார்த்துருக்கோம். பழைய பெயிண்ட்டை கம்ப்ளீட்டாக ரப் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ இதான் அந்த நான் சொன்ன இந்த கிரே பெயிண்ட்டு. எங்கெல்லாம் பட்டி ஒர்க் பார்த்துருக்காங்களோ அந்த கிரே பெயிண்ட் கண்டிப்பாக அடிப்பாங்க. எதுக்கு இந்த கிரே பெயிண்ட் அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டி பார்த்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் பொரிஞ்சு வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த கிரே பெயிண்ட் அடித்து அதுக்கப்புறம் பேஸ் கோட் அடிச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து ஃபுல் ரெட் அடிக்க போகிறோம். ஸோ மேலே ரூஃப்லேயும் ஒர்க் பண்ணி பெயிண்ட் அடிச்சிருக்கிறது உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியும் அந்த இதில். ஸோ இப்போ வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பெயிண்டிங் ஜாப் போகிறதுக்கு முன்னாடி எங்கேயாவது சின்ன டேமேஜ் இருக்கான்றதை செக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த லெஃப்ட் சைட்லேயும் நம்ம வந்து கிரே பெயிண்ட் அடிக்கிறோம். ஸோ மேலே ஒர்க் பண்ணியிருக்குது உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே அந்த கிளாஸ் உட்கார இடம் ஃபுல்லாகவே நம்ம வந்து வெல்டு பண்ணி நம்ம அந்த இடத்த பட்டிலாம் பார்த்து வச்சுருக்குறோம். ஸோ இது கிரே பெயிண்ட்டுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து பாடி ஒர்க் கலரான ரெட் அடிக்க போகிறோம். நான் இந்த வீடியோ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் ப்ராசஸ் எல்லாமே வந்து 1.5x ஸ்பீடில் வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ ரொம்பவே லென்த்தாக போயிருந்தது. நான் நிறைய இதை வந்து சின்ன லெவல் ஆஃப் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்தா போதுன்னு சொல்லிவிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு 15 மினிட்ஸ்க்குள்ளே இந்த வீடியோ கொண்டு வரணுன்றதுக்காக நான் வந்து நிறைய கட் ஷார்ட் பண்ணியிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்டும் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் வீடியோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ண விரும்பாத காரணத்தினால நான் இந்த மாதிரி 14 மினிட்ஸ்க்குள்ளே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எண்ட் ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அதுக்காக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எண்ட் ரிசல்ட் உங்களுக்கும் தெரியும். என்ன ப்ராசஸ் இதில் இன்வால்வ் ஆகுது, ஒரு த்ரூ எடுக்கிறதுக்கு, ஒரு டென்ட் எடுக்கிறதுக்குன்ற ப்ராசஸ் உங்களுக்கு தெரியும். அந்த பட்டி பார்க்குறது உங்களுக்கு வந்து எப்படின்றது தெரியணும் அப்படின்னா என்னோடய சேனலில் பல வீடியோஸ் வந்து பட்டி மிக்சிங் பண்ணுறதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ என்னோடய சேனல் லிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய கார் ரெஸ்டோரேஷன் நம்ம பார்த்துருப்பீங்க, போட்டிருப்பேன். அதை ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தால் பார்த்துருப்பீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா எஸ்டீம் ரெஸ்டோரேஷன், அம்பாசிடர் ரெஸ்டோரேஷன், ஆல்டோ, நிறைய காரோட ரெஸ்டோரேஷன் போட்டிருக்கேன். ஸோ வண்டி வந்து இப்போ வந்து பெயிண்டிங் ஜாப் ரெட் கலருக்கு வந்துருச்சு. ஸோ ரெட் கலர் பெயிண்ட் அடிக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளியர் கோட் அடிப்போம். ஸோ கிளியர் கோட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் த டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரப்பிங் பாலிஷ் எல்லாமே போட்டு நம்ம வண்டியை க்ளீனாக பண்ணி கொடுப்போம். ஸோ அதுதான் இந்த ப்ராசஸ்ஸு. இதில் வந்து ஃபர்ஸ்ட் கோட் பண்ணிட்டதுக்கப்புறம் காய வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்பி ஒரு தடவை செக் பண்ணுவோம். எங்கேயாவது டென்ட்டு, சின்ன டென்ட்டு இல்லைனா பெயிண்ட் எங்கேயாவது தப்பாக இருக்கான்னு அடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் கோட் போவோம். இன்கேஸ் ஏதாவது சின்ன டென்ட் நம்ம மிஸ் பண்ணியிருந்தோன்னா அந்த டென்ட்டை மறுபடியும் நம்ம ஃபில் பண்ணி நம்ம வந்து பட்டி பார்த்ததுக்கப்புறமா தான் திரும்பி பேஸ் கோட்டு கிரே புட்டி எல்லாமே அடித்ததுக்கப்புறம் நம்ம திரும்பி பேஸ் கோட் அடிச்சுட்டு அப்புறம் ரெட் கவர் பண்ணுவோம். ஸோ அந்த ஸ்டெப்பு நான் இதில் காமிக்கல. ஏன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கோட், செகண்ட் கோட், அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளியர் கோட் அடிக்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ இந்த பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து டோரோட இன்சைடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோர் பேட் எல்லாமே கழட்டி வச்சுருக்கோம். ஏன்னா ஃபுல் கம்ப்ளீட் பெயிண்டிங் பண்ணுறதுனால
டோர் பேட் எல்லாமே கழட்டி நம்ம டோர் ஃபுல்லாக அடிக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து பாடிக்கு மேலே அடிக்கிறோம். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து செகண்ட் கோட் அடிக்கிறாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து நம்ம செகண்ட் கோட்டை முடிஞ்சு கிளியர் கோட் அடிக்கிறது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வண்டியோட அடிச்சிருப்பாங்க. ஸோ கிளியர் கோட் அடிக்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த சைடு ஒரு சைடு ஷைனிங் இருக்கிறதும் தெரியும். கிளியர் கோட் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புகையாக வருங்க. பக்கத்தில் நின்று வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த லாங் ஷாட் வச்சுருக்கோம். ஏன்னா ரொம்ப புகை வரும். அவங்க எவ்வளோ தான் மாஸ்க் போட்டனாலும் மாஸ்க்குள்ளேயே பெனிட்ரேட் ஆகும். ஸோ அதனால் வந்து லாங் ஷாட்டு நம்ம மோஸ்ட் ஆஃப் த டைம் கிளியர் கோட் அடிக்கும்போது வச்சுருப்போம். ஸோ இது கிளியர் கோட்டோட ரியர் பம்பருக்கான கிளியர் கோட் அடிக்கிறாங்க. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அடிக்கும்போது ஒரே ரொம்ப புகையாக போகிறது தெரியும். ஸோ அது பக்கத்துலேருந்து நம்மளால் வீடியோ கவரேஜும் எடுக்க முடியாது. ஸோ அதனால் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்தே நம்ம மோஸ்ட் ஆஃப் த டைம் இதை எடுப்போம். ஸோ கிளியர் கோட்டோட செகண்ட் கோட்டு இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ புகையாக போகுதுன்ட்டு கிளியர் கோட்டு. ஸோ யூஸ்வலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூத்தில் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த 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 ஸ்ப்ரேயோட புகையை எல்லாமே பார்த்தீங்கன்னா வேக்யூம் பண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிடுவாங்க. ஸோ பெயிண்டர்ஸ்க்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பட் நம்ம கேரேஜில் வந்து பெயிண்ட் பூத் கிடையாது. பட் ஆனால் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அடிப்பாங்க. கஷ்டப்பட்டு அடித்தாலும் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அடிப்பாங்க. ஸோ இதுவும் நம்ம சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கிளியர் கோட்டு. வண்டியோட ஷைனிங் பார்த்திங்கன்னா உங்களோட வண்டியோட ரைட் சைடில் இருக்கிற பில்லரில் தெரியும். ஸோ கிளியர் கோட் கம்ப்ளீட்டாக வந்து 2 கோட் அடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ரப்பிங் பாலிஷ் வேக்ஸ் போட்டு நம்ம டெலிவரி கொடுப்போம். ஸோ கிளியர் கோட் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து பானட்டில் அடிக்கிறோம். உங்களுக்கு இப்போ கிளியர் கோட் அடிக்கும் போது தான் வண்டியோட அவுட்புட் வந்து எண்ட் ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நம்ம வண்டியோட எண்ட் ஆஃப் த இதில் பார்த்தீங்கன்னா இது முடித்ததுக்கப்புறமா பெயிண்டிங் அடித்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மெக்கானிக்கை வச்சு தான் ஃபுல்லாக வந்து பார்ட்ஸ் எல்லாமே அசெம்பிள் பண்ணுவாங்க. நம்ம பம்பர் மாட்டுறதா இருக்கட்டும், க்ரில்லு, ஹெட்லைட்டு, டெயில் லேம்ப்பு. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் ஏற்கனவே சொன்னது போல் விண்ட்ஷீல்டு ஆல்ரெடி டேமேஜாகவும் இருந்தது. பட் விண்ட்ஷீல்டு இருக்கிற மேல் பாகத்தில் எல்லாமே ரஸ்ட் ஆகிருந்தனால அந்த விண்ட்ஷீல்டை கழட்டி வச்சுருக்கோம். ஸோ வண்டி ரெடி ஆகும்போது நம்ம புது விண்ட்ஷீல்டும் போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மோனோகிராம் வண்டியோட ஷிஃப்ட்டு, மாருதி அது எல்லாமே லோகோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வண்டி பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் த டைம் புதுசு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க ஒவ்வொரு டைமும் புதுசே யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து கார் வந்து டெலிவரிக்கு முன்னாடி இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப புதுசான கார் ரெடியாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா கார் ஹெட்லைட் வந்து பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. வீல் ரிம்முக்கு எல்லாமே பிளாக் கலர் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஓனர் இஷ்டப்பட்டால் வந்து பார்த்திங்கன்னா வீல் கேப் போடலாம். ஸோ வண்டி வந்து ரெடி ஃபார் டெலிவரி. இதுக்கு முன்னாடி சைடு மிரர் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருந்தது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் நம்ம வந்து ப்ரைமர் அடித்து அதுக்கப்புறம் வந்து பல பாடி கலர் கொடுத்துருக்கோம். ஸோ சீக்கிரம் உரியாமல் இருக்கிறதுக்காக இது பண்ணுறோம். ஸோ இதுதான் கைஸ் வண்டி வந்து ஃபைனல் அவுட்புட்டு. ஸோ வண்டியோட நம்பர் பிளேட் எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம வந்து மோனோகிராம் எல்லாமே மாட்டி வண்டி ரெடி ஃபார் டெலிவரியில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வழக்கம் போல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இது வீல் கப் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேக் போட்டிருக்காங்க கலண்டு விழக்கூடாதுன்னு. ஸோ பிளாக் கலர் வீல் கப் வந்து ஓனர் வாங்கி கொடுத்ததுனால அதை மாட்டியிருக்காங்க. வண்டி இஸ் ரெடி ஃபார் டெலிவரி. ஸோ வண்டி நம்ம ஒரு ஓவரால் லுக் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். வண்டி 4 சைடும் நம்ம வியூ ஃபுல்லாகவே கவர் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு தெரியும் வேக்ஸ் பாலிஷ் போட்டிருக்கனால ஷைனிங்காக இருக்குது. நம்ம இந்த வீடியோவோட நிறைவுக்கு வருவோம். வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் அ குட் டே.